வணக்கம், என் பேர் குஹப்ரியா செந்தில்குமார். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வயசில் ஒரு பொண்ணு இருக்காங்க. 5 வருஷமாக அவளுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. மந்த்லி 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லையே தான் 3 டேஸ் 4 டேஸ் அங்கேயே தான் அப்சர்வேஷனில் வச்சுருப்போம். மாஸ்க் வச்சு சளியெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இந்த ஐப்பல்ஸ் ஜூஸ் சாப்பிடும்போது என்னாச்சுன்னா ஒரு 20 நாள்லேயே அவளுக்கு வந்து சளியெல்லாம் வெளியில் வரக்க ஆரம்பிச்சிது. சளி வெளியே வரும்போது நான் வந்து ரொம்ப பயந்துட்டு கொஞ்ச நாள் வந்து கொடுக்காமல் வச்சுருந்தேன். சளி இவ்வளோ அதிகமாக வருது, இதை கொடுத்து மறுபடியும் வந்து ஏதாவது அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். மறுபடியும் எனக்கு ஐப்பல்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் கண்டினியூஸாக கொடுக்கும்போது மறுபடியும் 28 டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீசிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து க்யூர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதே மாதிரி எனக்கு பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜி, ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்தாலோ ஒரு புக்கு நோட் எது வாங்கினாலும் அதை ஸ்மெல் பண்ணாலோ ஒரு ரூமில் ஏதாவது புதுசாக ஒரு கிளாத் எது இருந்தாலும் கண்டினியூஸாக தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மார்னிங் வந்து கூலிங்காக இருக்கிற டைமில் வந்து அந்த வெயில் வர வரைக்கும் கண்டினியூஸாக தும்மல் வந்துகிட்டே இருக்கும். மார்னிங் ஆர் ஈவினிங் 2 டைமே வந்துகிட்டே இருக்கும். அது எவ்வளவோ டேப்லெட்ஸ் எல்லாம் நான் எடுத்திருக்கேன். அப்படி எடுத்துமே ரெக்கவர் ஆகாமல் இருந்தது. இந்த ஐப்பல்ஸ் கண்டினியூஸாக 1 மந்த் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த 1 மந்த்லேயே எனக்கு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் 3 மந்த்ஸ் அது கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது சுத்தமாக ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ என்னால் ஐஸ்கிரீம்லேருந்து கூலிங்காக எது வேணாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து நான் வந்துட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சு. அவருக்கு வந்து ஸ்டண்ட் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டண்ட்டு வச்சாலும் அந்த பெயின் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த ஐப்பல்ஸ் எடுத்து 3ஆவது நாளே அவருக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த 13 டேப்லெட்ஸ் சாப்பிடும்போது கிடைக்காத ஒரு ரிசல்ட் வந்து இந்த ஐப்பல்ஸில் கிடச்சிது. எனக்கு இந்த ஐப்பல்ஸ் கொண்டு வந்து கொடுத்த எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தேங்க்யூ ஐப்பல்ஸ் அண்ட் தேங்க்யூ இண்டூஸ்விவா.